இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு பார்க்குறப்பே கொஞ்சம் பயம்தான் வருது. படத்தில் கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நிறையவே இருக்குது. அது எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படம் கொஞ்சம் கூட எங்கேயுமே லேக்கான மாதிரி தான் தெரில. அடுத்தடுத்து எந்தெந்த கதைகள் வரப்போகுது அப்படின்னு ஒரு ஆர்வத்திலே தான் மூவ் ஆகுது. படம் எந்த அளவு நம்மளை பயமுறுத்துதோ அதே அளவு படத்தில் வரக்கூடிய சென்டிமெண்ட் காட்சியுமே நம்மளை எமோஷனல் அட்டாக் பண்ணுது. குறிப்பாக அந்த காஜல் அகர்வால் அடி வாங்குறது, அவங்க ஃபீல் பண்ணுறது, அவங்களோட கண்ணீர்லாம் பார்க்குறப்ப நமக்கே என்னையா பாவமே அப்படின்லாம் ஃபீல் பண்ண வைக்குது. இப்படி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு தோண தான் வைக்குது. அவங்களோட ஸ்டோரியே வந்து உண்மையாகவே நம்மளை வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ண தான் வைக்குது. அந்த மாதிரி அவங்களோட ஸ்டோரி இருக்கும். படத்தோட கிளைமேக்ஸ்லாம் ஒரு தரமான கிளைமேக்ஸ். இப்படி படத்தை முடிப்பாங்கன்னு கொஞ்சம் கூட நானும் எதிர்பார்க்கல. அப்படி முடிச்சிருந்தாங்க. உண்மையாக டேரக்டர் வந்து ஸ்க்ரீன் பிளேல வேற லெவலில் ஒன்று எழுதி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஓவரால் ரிவ்யூ என்ன அப்படின்னா, ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் பார்க்க நினைக்கிறவங்க தாராளமாக அந்த படத்தை பார்க்கலாம். எதிர்பாராத ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நிறையவே இருக்குது. படம் பார்க்க விருப்பம் இருந்தால் தாராளமாக பாருங்கள். படம் பார்க்க விருப்பம் இந்த விஷயத்தை பார்க்காதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.